உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் நடக்கக்கூடிய விவசாய கண்காட்சிக்கு வந்திருக்கோம். வேர்ல்டு வைடில் நம்பர் 1 கம்பெனி இது. இந்தியாவில் வந்து இப்போது 6 இயர்ஸ் தான் ஆச்சு. ஃபார்மர்ஸுக்கு பெட்டராக சூஸபிளான 2 டில்லர் செக்மெண்ட்டே இருக்குது. இது வந்து ப்ரொடக்ஷனே வந்து ஸ்டூடெண்ட் ப்ராடக்ட் தான். அது மெக்னீஷியம் அளவில் தான் க்ரியேட் பண்ணியிருக்கு. அதனால் குவாலிட்டி தரமாக இருக்கும், வைப்ரேஷன் கம்மியாக இருக்கும். இந்த வேர்ல்டு மார்க்கெட்லேயே நம்பர் 1 ப்ராடக்ட் செயின்சோவில் ஹஸ்கோர்னா சொல்கிறது தான். இப்போ தான் ஃபஸ்ட் நம்ம சேனலுக்கு பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கேஸ் நம்ம செகண்ட் ஸ்டாலுக்கு வந்திருக்கோம். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டான பிராண்டிங் இருக்குது. ஸோ அது நான் நெட்டில் தான் பார்த்துருக்கோம் மோஸ்ட்லி அதை பட் இப்போ நான் லைவாக அதை பார்க்குறேன். என்ன மாடல், என்ன மாதிரி அவங்க இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம தெளிவாக கேட்டுக்கலாம். சார் வணக்கம், உங்களுடைய ஷாப்ஸ் பற்றி சொல்லுங்கள். என் பேர் வந்து அபின், ஹஸ்கோர்னாவில் வேலை பண்ணுறேன். நான் ஃபஸ்ட்டு என்னோடய கம்பெனியை பற்றி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஹஸ்கோர்னான்னு சொல்கிறது ஒரு ஸ்டூடெண்ட் கம்பெனி. இதில் பார்த்தீங்கன்னா இது 1989 தான் இந்த கம்பெனி ஃபார்ம் ஆச்சு. அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன் தயாரிப்பிலிருந்து தான் இது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே வந்தது. அதுக்கப்புறம் ஸ்விங் மிஷின், ஜூஸ் மேக்கர்ஸ், சைக்கிள், மோட்டர் பைக் அந்த மாதிரி வந்து இப்போது ரோபோட்டிக்ஸில் வந்து நிற்குது நம்ம கம்பெனி. ஸோ வேர்ல்டு வைடில் நம்பர் 1 கம்பெனி இது. இந்தியாவில் வந்து இப்போது 6 இயர்ஸ் தான் ஆச்சு. அதுலேயே நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட் இங்கே நம்ம தமிழ்நாடு எல்லா சைட்லேயும் நல்லா ரிசல்ட் கொடுக்குது. ஈவன் குவாலிட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹஸ்கோர்னா நல்லா ஸ்டூடெண்ட் குவாலிட்டியில் தான் எல்லா ப்ராடக்ட்டும் வந்திருக்காங்க. ஸோ நம்ம ஸ்டால்லே பார்க்கலாம் உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் நான் இங்கே கொண்டு வந்திருக்குன்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரஷ் கட்டில் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ப்ரஷ் கட்டில் நமக்கு நிறைய மாடல்ஸ் இருக்குது. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹஸ்கோர்னாவோட 131R சொல்லிட்டு ஒரு மாடல் இருக்குது, 1.2 HP ஹோம் யூஸ் பர்பஸ்க்காக. அண்டு நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா 236R சொல்கிற ஒரு மிஷின். இது வந்து ப்ரொடக்ஷனே வந்து ஸ்டூடெண்ட் ப்ராடக்ட் தான். அது மெக்னீஷியம் அளவில் தான் க்ரியேட் பண்ணியிருக்கு. அதனால் குவாலிட்டி தரமாக இருக்கும், வைப்ரேஷன் கம்மியாக இருக்கும், மைலேஜும் நல்லா கிடைக்கும். உங்களுக்கு 3 hours மைலேஜ் கிடைக்கும். தென் மெக்னீஷியம் அலையினால் என்ஜின் ஹீட் ஆகிறது வந்து கம்மி தான் இருக்கும். அண்டு டுவல் ஏர் ஃபில்டர் வருது, அதனால் டஸ்ட்டு உள்ளே ஏறுறதும் கம்மி தான் இருக்கும். ஸோ மொத்தத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டு வேறு எங்கேயுமே கிடைக்காது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்திங்கன்னா ஸ்ப்ரேயரு, பேக் பேக் ஸ்ப்ரேயர்னு சொல்லுவாங்க. இதில் எப்படின்னா ஜாப்பனீஸ் டெக்னாலஜி தான் ஹஸ்கோர்னா யூஸ் பண்ணியிருக்கு. ஸ்டார்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா சிம்பிளாக இழுத்தாலே ஸ்டார்ட் ஆகிடும். அந்த மாதிரி ஓவர் டென்ஷன் கொடுக்காமல் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு மிஷின் இது. அது மாடல் வந்து 321S15 சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்திங்கன்னா வாட்டர் பம்ப் செக்மெண்ட் இருக்குது. அதுலேயும் நமக்கு 3 மாடல்ஸ் இருக்குது. இங்கே வந்து 3 ஹெட்டு வரதா இருக்குது, WETPன்னு சொல்லியிருக்கிறது. 2 ஹெட்டு இருக்குது, 1.5 ஹெட்டுலேயும் மாடல்ஸ் இருக்குது. தென் எங்களோட பெரிய ப்ராடக்ட்டு வந்து செயின்சோ தான். இந்த வேர்ல்டு மார்க்கெட்லேயே நம்பர் 1 ப்ராடக்ட் செயின்சோவில் ஹஸ்கோர்னா சொல்கிறது தான். அதில் நம்ம ப்ராடக்டில் பார் செயின் எல்லாமே பார்த்திங்கன்னா மேட் இன் கேனடா தான் வரும். கேனடாவில் தான் அது ப்ரொடக்ட் பண்ணுறாங்க. அண்ட் என்ஜின் பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட் ப்ரொடக்ஷன் அண்ட் மெக்னீஷியம் அளவில் தான் வரும். டீகம்ப்ரெஷன் லிவர் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ப்ளஸ் இங்கே நல்லாவே ரிசல்ட் கொடுக்குற ஒரு செயின்சோ செக்மெண்ட்டில் நீங்கள் பார்த்திங்கன்னா சின்ன 30cc இருந்து 120cc வரைக்கும் இருக்குது. ஸோ உங்களுக்கு பொருத்தமான எந்த ப்ராடக்ட் எந்த யூஸுக்கும் உங்களுக்கு செயின்சோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். தென் லீஃப் ப்ளோவர், அது வந்து ஹஸ்கோர்னோட USA ப்ரொடக்ஷன் யூனிட்டில் தான் அது தயாரிக்கிறாங்க. அந்த மாதிரி குவாலிட்டியான ப்ராடக்ட். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அண்டு ரோட் கிளீனிங்க்கு எல்லாமே இந்த ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுறாங்க. ப்ளஸ் அது நல்ல ரிசல்ட்டு கொடுக்குது. ஃபார்மர்ஸுக்கு பெட்டராக சூஸபிளான 2 டில்லர் செக்மெண்ட்டே இருக்குது. அதில் 213 சொல்கிற 5 HP மாடல் அது. இது வந்து 545Pன்னு சொல்லிக்கிற ஒரு மாடல். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு PTO அட்டாச்மெண்ட் இருக்கிறதுனால
நிறைய பொருட்கள் அதில் அட்டாச் பண்ணி யூஸ் பண்ண முடியும். வெட் லேண்ட்லேயும் ட்ரை லேண்ட்லேயும் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு இதில் வந்து 14 டைப்ஸ் ஆஃப் அட்டாச்மெண்ட் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் 7 டைப்ஸ் ஆஃப் அட்டாச்மெண்ட்ஸ் அதுலேயும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்க்யூ.